யாருங்க இந்த முரட்டு 90s சரவடி எடுத்து அப்படி உருட்டி விட்டு அடுத்த செகண்ட் இதை எதிர்பார்க்கவே இல்ல. கபோர்டு, பீரோ, லாக்கர் எல்லாம் கூட ஓகே, ஆனா ஃப்ரிட்ஜ்ல வச்சாங்க பாருங்க. 65,000 அள்ளி கொட்டி சின்ன வயசுல கனவு கண்ட அந்த வீடாவே நிஜ வீட மாத்திட்டாரு. அருண் கேஎஸ் அப்படின்ற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க. தீபாவளி வந்துருச்சு அப்படின்னாலே குழந்தைங்க எல்லாருக்குமே பட்டாசு மேலதான் அதிகமான பிரியம் இருக்கும். 90s கிட்ஸ்க்கு சொல்லவே வேண்டாம். அந்த கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை வாங்கணும் அப்படின்ற ஆசை ரொம்பவும் அதிகமா இருக்கும். ஆனாலும் வீட்டுல அதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. சங்கு சக்கரம், புஸ்வானோ, சரவடி இப்படிதான் ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க. கிஃப்ட் பாக்ஸ் ஏன்னா காஸ்ட்லி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் அந்த வயசுல எட்டாத ஒரு கனியாதான் இருந்துச்சு. தனக்குள்ள அடக்கி வச்சிருந்த அந்த ஏக்கத்தெல்லாம் இப்ப போக்குற அப்படின்ற மாதிரியாதான் வீடு முழுக்க பட்டாசுகளாலேயே நிரப்பி வச்சிருக்காங்க. வீட்டோட கபோர்டு, லாக்கர், பீரோன்னு எங்க திறந்தாலும் பட்டாசு தான் இருக்கு. அதுவும் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சாங்க பாருங்க, அதுதான் ஹைலைட்டே. இந்த வீடியோ பாக்குற நெட்டிசன்கள் பலரும் என்னங்க கிராக்கர் கடை வச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரியா கேட்டதுக்கும் அவங்க கமெண்ட் செக்ஷன்ல ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. நான் ஒரு 400 ரூபாய்க்கு வெடி வாங்கினதுலதான் ஆரம்பிச்ச என் வாழ்க்கைய, அதுக்கப்புறமா இப்போ என்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த பட்டாசு எல்லாமே காஞ்சிபுரம், சிவகாசி இந்த மாதிரியான இடங்கள்ல இருந்து வாங்கினதுதான், தனக்காக மட்டும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலின்னு எல்லாருக்காகவும் வாங்கியிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் முக்கியமா தீபாவளி அப்போ வெடி, பட்டாசு இதெல்லாம் வாங்குறதுக்கு கையில நம்மளால ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னா கூட வீட்டோட மொட்டை மாடிக்கு போனீங்கனாலே போதும், அத்தனை சந்தோஷத்தையும் கண்ணு முன்னாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் வீடியோஸ்க்கு Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க. செய்திகளை வழங்குவோர் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வழங்கும் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் மற்றும் அமிதா பைஜோ இணைந்து நடிக்கும் டூட் வெற்றி நடை போடுகிறது.